என்ன வீடியோ பார்க்க போறோம்? வெஜ் பிரியாணி தான் பார்க்க போறோம். நான்வெஜ் நாட் அலௌட், ஒன்லி வெஜ். வாங்க. நல்லா சுடாயிருச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இல்ல வெங்காயத்தை போட்டுக்கிறோம். பச்சை மிளகாயம் போட்டுக்கிறோம். அடுத்து 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் பொரிக்கிற பொடி ஒரு பொடி முழுசா, பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட் 15 ரூபா பாக்கெட், உப்பு சால்ட் உப்பு போதுமான அளவு, சோயா பீன்ஸ் 2 பாக்கெட், தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிக்கிறங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட டைம் ஆயிடுச்சு. அங்கே டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அருமையான டேஸ்ட். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு போயிருங்க.